இங்கே அப்படியே ஒரு மாதிரி அனத்துது, மழை வர மாதிரி இருக்குது, ஆனால் வரமாட்டேங்குது. வயலுக்கு உரம் இல்லையாக்கா? கடலை செடி அக்கா, வயலுக்கு உரம். ஆமாம், அதனால தான் கேட்டேன். ஒவ்வொருத்தவங்க வந்து அப்படியே இது பண்ணாமல் கொஞ்சம் எரிச்சு சாம்பலாகவும் ஆக்கிடுவாங்க. அந்த மாட்டு சாணம் அது எல்லாமே சேர்த்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன்றா சேர்த்து போடுவாங்க ஒரு சிலர். மதியம் சாதம் மட்டும் வைக்கணும், குழம்பு கடையில் வாங்கி சாப்பிடணும். ஓகே ஓகே அண்ணா. உடம்பு சரியில்லாதப்ப செய்கிறதுக்கு ரொம்ப சிரமம்தான். ஸோ எவ்வளோ ஒரு சிரமம் பாருங்கள் உங்களுக்கு. உடம்பு சரியில்லைன்னா கூட வெளியில் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினச்சோம் அப்படின்னா காசு வந்து அதிகமாக செலவாகுதுன்ட்டு நீங்கள் சாதம் வந்து வைக்க வேண்டிய நிலமை, குழம்பு மட்டும் வாங்கணும். ஸோ பார்த்து பார்த்து நீங்கள் வந்து செலவு பண்ணால் தான் வருமானம் அப்படிங்கிறது சேமிக்க முடியும். நாங்கள் அப்படியே போட்டுருவோமாக்கா? அப்படியாம்மா, சரி சரி. செடி அப்படியே கொண்டே போட்டுட்டு வந்தால் அது திரும்ப வந்து மழைக்கு முளைச்சி வந்துடாதா? ஏன்னா ஒரு சில செடியெல்லாம் வந்து தண்ணி பட்டுச்சா அப்படின்னா மண்ணோட சேர்ந்து அப்படியே முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அப்போ அது வந்து உளுந்துக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கும் இல்லையா? அதான் கேட்குறேன். ஸோ இங்கே எங்கள் அம்மா வயலில் வந்து கோதுமை, அப்புறம் கொண்டக்கடலை இதெல்லாம் போட்டிருக்கதா சொல்லியிருந்தாங்க. அதான் இடையில கொஞ்சம் மழை வந்தால் நல்லாயிருக்கும். அது மாதிரி கரண்ட்டும் வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. அதனால் மோட்ரு ஆன் பண்ணுறதுக்கும் சிரமமாக இருக்கும். அபி சகோதரி எந்த ஊர்? அக்கா அந்த செடி காஞ்சு அக்கா ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ சரிம்மா, சரி சரி. இருந்தாலும் காஞ்ச செடியாக இருந்தாலும் தண்ணி பட்டு பட்டு அந்த வேருக்கு வந்து ஒரு சில நேரம் உயிர் வந்துடும். ஒரு சில வேருக்கு வந்து உயிர் வந்துடும் காஞ்சிருந்தாலுமே. ஆனால் நம்ம வந்து காத்துக்கிட்டு இருப்போம் ஒவ்வொரு செடி நல்லா வரணும் அப்படின்னு. அப்போ பார்த்தா ஒழுங்காக வராது. புதுக்கோட்டை அண்ணா? அப்படியா? நான் தஞ்சாவூர் சகோதரி. விஜயகுமார் அண்ணா உங்களுக்கு தெரியும்னு நினச்சேன். அன்னைக்கு நீங்கள் அவங்க வந்தப்போ நீங்களும் இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஊர் சொல்லும்போது நீங்கள் லேட்டாக வந்தீங்க போல இருக்கு. அப்போனா எந்த ஊருன்னா? விஜயகுமார் அண்ணா தஞ்சாவூர். ஆமாக்கா.